வெல்கம் டு ஈஸி இங்கிலீஷ் வித் டாக்டர் ஆர்பி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் எழுதின லைன்ஸ் ரிட்டன் இன் ஏர்லி ஸ்ப்ரிங் அப்படின்ற போமை பார்க்க போகிறோம். இந்த போயம் பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாடு சமச்சீர் கல்வியில் 11th ஸ்டாண்டர்டுக்கு 3rd போமாக இந்த போயம் இருக்குது. ஸோ இந்த போயம் பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி வேர்ட்ஸ்வர்த் பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் இவர் பார்த்தோம் அப்படின்னா இங்கிலாண்டோட ஒரு ஃபேமஸான ஒரு poet. He was born in the year 1770 and he died in the year 1850. இவர் பார்த்தோம் அப்படின்னா ஹாக்ஷீட் கிராமர் ஸ்கூலில் எஜுகேட் ஆகியிருக்காரு. அதுக்கப்புறம் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கும் போயிருக்காரு ஃபார் ஹிஸ் எஜுகேஷன். அண்ட் இவரோட ஃபேமஸான ஒர்க்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டின்டன் ஆபே, த ப்ரெல்யூட், லூசி, சாலிட்டரி ரீப்பர், லிரிக்கல் பேலட்ஸ், இதெல்லாம் இவரோட ஃபேமஸான ஒர்க். எஸ்பெஷலி லிரிக்கல் பேலட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1798 பப்ளிஷ் ஆன இந்த புக் வந்து நிறைய போயமோட ஆந்தாலஜிஸ்லாம் இதில் இருக்குது. அலாங் வித் எஸ்டி கால்ரிட்ஜ், வேர்ட்ஸ்வர்த்தும் இந்த லிரிக்கல் பேலட்ஸ்க்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கார். ஸோ இவரோட ஆனர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1843 இங்கிலாண்டோட பொயட் லாரட்டாக இவர் அப்பாயிண்ட் ஆகியிருக்கார். அண்ட் இவரோட ஸ்பெஷாலிட்டி போம்ஸில் இவரோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹி இஸ் ஃபேமஸ் ஃபார் ரொமான்டிசிசம். ரொமான்டிசிசம் அப்படின்னா என்ன அப்படின்னா, லவ் ஃபார் நேச்சர், இயற்கையை நேசிக்கிறது. அதே மாதிரி ஈஸ்தட்டிக் சென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈஸ்தட்டிக் சென்ஸ்னால் அப்ரிசியேஷன் ஆஃப் பியூட்டி. ஸோ இதெல்லாம் வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தோட ஸ்பெஷாலிட்டியாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த போம் லைன்ஸ் ரிட்டன் இன் ஏர்லி ஸ்ப்ரிங் பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ரொமான்டிக் போம். இந்த போயமில் பார்த்தோம் அப்படின்னா வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் வந்து ஹி மெடிடேட்ஸ் ஆன் த ஹார்மனி ஆஃப் நேச்சர். ஸோ நேச்சரோட ஒன்றாக இணைஞ்சு நேச்சரில் வந்து அவர் என்ஜாய் பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த போயமில் வந்து எப்படி ஹியூமனிட்டி ஃபெயிலியர் ஆயிருக்கு, நேச்சரை வந்து என்ஜாய் பண்ணுறதில்ல, நேச்சரை ரசிக்கிறதுல ஹியூமன்ஸ் வந்து எப்படி ஃபெயில் ஆயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இந்த போயமில் சொல்லியிருக்கார். இந்த போம் பார்த்தோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1798 பப்ளிஷ் ஆன லிரிக்கல் பேலட்ஸ் அப்படின்ற ஒரு புக்கில் பார்த்தோம் அப்படின்னா இந்த போம் ஒன் ஆஃப் த போம்ஸாக இருக்குது. இந்த லிரிக்கல் பேலட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா வேர்ட்ஸ்வர்த்தும் நிறைய போம் இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எஸ்டி கால்ரிட்ஜும் இந்த லிரிக்கல் பேலட்ஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த போமில் ஒரு பர்டிகுலர் லைன், வாட் மேன் ஹாஸ் மேட் ஆஃப் மேன் அப்படின்ற ஒரு லைன் பார்த்தோம் அப்படின்னா, எந்த மனிதன் என்ற கேரக்டரோடு இருக்கான், அப்போ மனிதனே இல்லை அப்படின்ற லெவலுக்கு இந்த போமில் சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, பிகாஸ் ஆஃப் த இண்டஸ்ட்ரியலைசேஷன், நவீனமயமாகிறது, அதே மாதிரி தொழில்மயமாகிறது, குளோபலைசேஷன், இந்த மாதிரி நிறையா நெகட்டிவ் காசஸ்னால் மனிதன் வந்து ஒவ்வொரு நாளும் க்ரூவலாக செல்ஃபிஷாக மாறிட்டான் அப்படின்றது இந்த போயமில் ரொம்ப அழகாக வந்து கொண்டு வந்திருக்காரு. இந்த போயமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹியூமன்ஸும் நேச்சர்லேயே ஒரு பார்ட்டு தான், ஆனால் அதை மறந்துட்டு ஹியூமன்ஸ் என்ன பண்ணுறாங்க, நேச்சரை வந்து அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு வருத்தமும் இந்த போயமில் வேர்ட்ஸ்வர்த் சொல்லியிருக்கார். ஆக மொத்தம் நம்ம இந்த இயற்கையில் மனிதன் ஒரு பார்ட் அப்படின்றத மறந்து இந்த மொத்த இயற்கையும் தனக்காக படைக்கப்பட்டது என்ன நினச்சிட்டு மனிதன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ரொம்ப க்ரூவலாக செல்ஃபிஷாக இந்த இயற்கையை, இந்த நேச்சரை ஹீ ஸ்டார்டட் டு டெஸ்ட்ராய் அப்படின்றது தான் இந்த போமில் இருக்க ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்டை வந்து அவரோட கோவத்தை வந்து இந்த பர்டிகுலர் லைனில் வாட் மேன் ஹாஸ் மேட் ஆஃப் மேன் அப்படின்ற லைனில் வேர்ட்ஸ்வர்த் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கார். அண்ட் இந்த போமில் பார்த்தோம் அப்படின்னா இந்த போயம் வந்து நம்ம டைட்டில் இருக்க மாதிரி ஸ்ப்ரிங் சீசனில் எழுதின போயம். அதனால் இந்த போயமில் வந்து நிறைய ரெஃபரன்சஸ், பேர்டோட சாங், அதே மாதிரி லஷ் கிராஸ் க்ரோத்து, அதே மாதிரி ரொம்ப அழகான ஒரு அழகான ஒரு தோட்டத்தில் மரத்தில் சாஞ்சு உட்காந்துக்கிட்டு இந்த போயம் எழுதுகிறாரு. அண்ட் அந்த பேக்ரவுண்டில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய வைல்டு ஃப்ளவர்ஸ், பட்டிங் ட்ரீஸ்,
ஹாப்பிங் பேர்ட்ஸ், இங்கேயும் அங்கேயும் தாவி குதிச்சு போயிட்டுருக்க பேர்ட்ஸ், இதோட ரெஃபரன்சஸ்லாம் ரொம்ப அழகாக இந்த போயமில் சொல்லியிருக்காரு. அலாங் வித் த ஃப்ரெஷ்னஸ், ஜாய் அண்ட் ரெனியூவல் ஆஃப் நேச்சர். இந்த போயம் ஸ்ப்ரிங் சீசன் ரெஃபர் பண்ணுது. இந்த போயமில் மேனோட நெகட்டிவிட்டி பற்றி சொன்னாலும் நேச்சரில் இருக்க அபண்டன்னஸ், அபரிவிதமான தன்மையை பற்றியும் இந்த போயமில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த போயம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த போயம் பார்த்தோம் அப்படின்னா, இட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் த லைன், ஐ ஹர்ட் 1,000 blended notes while I in a groove I sate reclined in that sweet mood when pleasant thoughts bring sad thoughts to mind. இது இந்த போயமோட ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால் நம்ம இந்த போயமோட செட்டிங் அதை நம்ம ரொம்ப அழகாக தெரிஞ்சுக்க முடியுது. பொயட் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு க்ரூவில் உட்காந்துருக்காரு. க்ரூவ்னா ஒரு தோட்டம் மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. ரொம்ப சேட் ரிக்ளைன்டு, ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு மரத்தில் சாஞ்சு உக்காந்துட்ருக்காரு. அப்போது இவருக்கு நிறைய இயற்கையோட சத்தங்கள், பேர்ட்ஸ் ட்வீட்டர் பண்ணுறது, அதே மாதிரி அந்த டியூ டு ப்ரீஸ், மரம்லாம் ஆடும்போது வர்ற சத்தம், இதெல்லாம் இவர் கேட்குது. இந்த மாதிரி அந்த இதை வந்து என்ன சொல்கிறாருன்னா, 1000 blended notes, blendedனா மிக்ஸ்டு, நோட்ஸ்னால் மியூசிக்கல் நோட்ஸ், நிறையா இசை சத்தங்கள் எனக்கு கேட்குது. இப்போ இந்த இசை சத்தங்கள், இந்த இயற்கை, ரொம்ப அழகான இந்த இயற்கை சூழல் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு நல்ல நல்ல ஸ்வீட் மூடெல்லாம் கொண்டு வருது, நல்ல ப்ளசன்ட் தாட்ஸ் எல்லாம், அருமையான சிந்தனையெல்லாம் கொண்டு வருது. அட் த சேம் டைம் பிரிங் சேட் தாட்ஸ் டு த மைண்ட், சோகத்தையும் எனக்கு கொண்டு வருது அப்படின்றாரு. டு her fair works did nature link the human soul that through me ran, and much it grieved my heart to think what man had made of man. இப்போது இந்த செகண்ட் ஸ்டான்ஸால் பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 2 லைன் பர்சானிஃபிகேஷன், நேச்சரை சொல்கிறாரு. டு ஹர், ஹர் ரெஃபர்ஸ் டு நேச்சர், நேச்சரை ஹர் அப்படின்னு சொல்கிறாரு. டு her fair works did nature link the human soul that through me ran. எனக்குள்ள ஒரு மனிதன் ஆன்மா தானே இருக்குது, மனிதனுக்கே உண்டான நார்மலான ஒரு கேரக்டர் தானே இருக்குது. அந்த கேரக்டரை வச்சு இப்போ இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், இந்த ஏர்த்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் நேச்சராக மிங்கிளாகி, மிக்ஸ்டாகி, அந்த ஒரு ரேப்போவில் அந்த ஏர்த்தோட ஹார்மனியோடு இணைந்து நேச்சரை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. ஆனால் மனுஷன் மட்டும் தன்னுடைய சுயநலத்துக்காக இருக்கானே அப்படின்ற ஒரு திங்கிங்கை கொண்டு வராரு. அண்ட் மச் இட் க்ரீவ்டுனா என்னதுங்க, இதுக்காக நம்ம வருத்தப்படணும். இட் ஹேஸ் டு பி மோன்ட் மை ஹார்ட் டு திங்க், என் ஹார்ட் வந்து ஒரு விஷயத்தை திங்க் பண்ணுது. என்ன திங்க் பண்ணுது? வாட் மேன் ஹஸ் மேட் ஆஃப் மேன், மனிதனோட குணாதிசயத்தோடு இருக்க மனிதன் யார் அப்படின்னு கேட்குறார். அப்போது யார் தான் உண்மையான மனுஷன்? ஒரு உண்மையான சிங்கம் என்ன பண்ணும்? அதற்கு உண்டான கேரக்டரிஸ்டிக்ஸில் இருக்கும். அதே மாதிரி ஒரு மனிதன் என்ன பண்ணணும்? ஒரு மனிதனுக்கே உண்டான குணாதிசயத்தோட, அதோட ட்ரைட்டோடு இருக்கணும். ஆனால் அந்த மாதிரி இல்லை, மனிதன் வேறு மாதிரி ஆயிட்டான், மனிதன் மாறிவிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் லைனில் பார்த்தோம் அப்படின்னா ரெத்தோரிக் கொஷின் கேட்டிருக்கார். சரிங்களா? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் 2 ஸ்டான்ஸா இந்த போமில். இந்த ஃபர்ஸ்ட் 2 ஸ்டான்ஸாவில் பார்த்தோம் அப்படின்னா, பொயட் வந்து நேச்சரோட ஒரு க்ரூவில் ரொம்ப அழகாக வந்து சாஞ்சு உக்காந்துருக்காரு. அப்போ சாஞ்சு உக்காந்துருக்கும்போது நேச்சர்லேருந்து நிறைய மியூசிக்கல் நோட்ஸ்லாம் கேட்குது. அந்த நிறைய மியூசிக்கல் நோட்ஸ்லாம் கேட்கும்போது இவரோட மூட் வந்து ரொம்ப ஹாப்பியாகுது. ஹாப்பியான அதே மூட் வந்து திடீர்னு சோகமாகறாரு. சோகமாயிட்டு என்ன ஆகிறார் அப்படின்னா, இவர் மனசுக்கு நிறைய சோகமான தாட்ஸ்லாம் கொண்டு வருது. அப்போ வந்து இவரோட மனசு வந்து ஒரு விஷயத்தை திங்க் பண்ண ஆரம்பிக்குது. என்ன திங்க் பண்ணுறாங்க, வேர்ட்ஸ்வர்த் என்ன திங்க் பண்ணுறாரு அப்படின்னா, எந்த மனிதன் தான் மனிதனோட குணாதிசயத்தோடு இருக்கான்? ஏன்னா மனிதனோட குணாதிசயம் இல்லாமல் ஒரு மாதிரி கொடூரமானவனாக மாறிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு திங்க் பண்ண ஆரம்பிக்கிறார். அடுத்த ஸ்டான்ஸால் பார்த்தோம் அப்படின்னா, த்ரூ primrose tufts in that green bower the periwinkle trailed its wreath, and it's my faith that every flower enjoy the air it breathes.
இப்போ நம்ம வேர்ட்ஸ்வர்த் எங்கே உட்காந்துருக்காருன்னு பார்த்தோம். வேர்ட்ஸ்வர்த் வந்து க்ரூவில் உட்காந்துருக்கார். ஒரு அழகான ஒரு தோட்டம், ஒரு கார்டனில் உட்காந்துருக்கார். அப்போது அங்கே இருக்க நிறைய ஃப்ளவர்ஸை பற்றி சொல்கிறார். ப்ரிம்ரோஸ் அப்படின்றது ஒரு கைண்ட் ஆஃப் ஃப்ளவர், பெரிவிங்கிள் அப்படின்றது கைண்ட் ஆஃப் ஃப்ளவர், அதே மாதிரி க்ரீன் பவர் அப்படின்னா க்ரீன் பிரான்ச்சஸ். இப்போது தோட்டத்தில் பசுமையான கிளைகளுக்கு, பசுமையான மரங்களுக்கு இடையில் உட்காந்துருக்காரு. சுற்றி இந்த மாதிரியான அழகான பூக்கள்லாம் இருக்குது. ப்ரிம்ரோஸ் இருக்குது, பெரிவிங்கிள்ஸ் இருக்குது. இந்த ப்ரிம்ரோஸ் இருந்தாலும் சரி, பெரிவிங்கிள்ஸ் இருந்தாலும் சரி, அது வந்து என்ன பண்ணுதான், இந்த தென்றல் இந்த காற்றை வந்து ரொம்ப அழகாக ரசித்து என்ஜாய் பண்ணி நல்லா ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு ரசிக்கிறாரு. ஆனால் மனிதன் என்ன பண்ணுறான், மனிதன் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பணத்தை நோக்கி போயிட்டுருக்கான் அப்படின்றத மறைமுகமாக சொல்கிறார் இந்த ஸ்டான்ஸால். அடுத்த ஸ்டான்ஸால் பார்த்தோம் அப்படின்னா, the birds around me hopped and played, their thoughts I cannot measure, but the least motion which they made, it seemed a thrill of pleasure அப்படின்றார். ஸோ முந்தின ஸ்டான்ஸா, அதாவது தேர்ட் ஸ்டான்ஸில் என்ன சொல்கிறாரு, ஃப்ளவர்ஸ் எல்லாமே காற்றை ரசித்து காற்றை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கு. அதே மாதிரி பறவைகள் பார்த்தோம் அப்படின்னா, பறவைகள் இங்கேயும் அங்கேயும் ஹாப்னா ஜம்ப் பண்ணிகிட்ருக்கு, விளையாண்டுட்ருக்கு, ரொம்ப அழகாக நேச்சரை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப த்ரில் ஆஃப் ப்ளெஷர், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்றத இந்த ஸ்டான்ஸால் சொல்கிறார். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் ஸ்டான்ஸால் the budding twigs spread out their fans to catch the breezy air, and I must think, do all I can, that there was pleasure there. So third stanzaல பெரிவிங்கிள்ஸ், பிரிம்ரோஸ் அந்த மாதிரியான ஃப்ளவர்ஸ் ஹாப்பியாக இருந்தது. ஃபோர்த் ஸ்டான்ஸால் பேர்ட்ஸ் எல்லாம் ஹாப்பியாக இருந்தது. இந்த ஸ்டான்ஸால் பார்த்தோம்னா சின்ன சின்ன ட்விக்ஸ்னு என்னது, சின்ன சின்ன குச்சி, அந்த குச்சிகள் கூட ரொம்ப சந்தோஷமாக இயற்கையை ரசிச்சிட்ருக்கு, ப்ரீஸை என்ஜாய் பண்ணிகிட்ருக்கு. அந்த ட்விக்ஸ் எல்லாம் என்ன பண்ணுது, அந்த ப்ரீஸுக்காக ஆடி மூமெண்ட் பண்ணும்போது காற்றை இன்னும் ரொம்ப அழகாக வந்து கொடுக்குது அப்படின்லாம் சொல்கிறாரு. இஃப் திஸ் பிலீஃப் ஃப்ரம் ஹெவன் பி சென்ட், இஃப் such be nature's holy plan, have I not reason to lament what man has made of man. ஸோ கடைசியாக மறுபடியும் அதே ரெத்தோரிக் கொஷினில் முடிக்கிறார். என்னென்னா, இப்படி நேச்சரோட ஹோலி பிளான் இதுதான் அப்படின்னா, நேச்சரோட ஹோலி பிளான் என்னது, இந்த இயற்கையில் இருக்க, இந்த பூமியில் இருக்க ஒவ்வொரு உயிரினங்களும் தனக்கே உண்டான குணாதிசயத்தை வச்சு இந்த நேச்சரை என்ஜாய் பண்ணி வாழ்கிறது தான் இந்த இயற்கையோட பிளான் அப்படின்னா, அப்போது நான் வருத்தப்படுறதுக்கு எந்த காரணமும் இல்லை. அப்போ மனிதனும் என்ன பண்ணணும், இந்த இயற்கையை என்ஜாய் பண்ணிக்கிட்டே வாழணும். பணத்து பின்னாடி போகாமல், இண்டஸ்ட்ரியலைஸ்டு வேர்ல்டில் வெறும் பணம் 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 அப்படின்றத மட்டும் தேடாமல், மனிதன் இயற்கையாக ஒன்றி இயற்கையை ரசித்து வாழணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த கொஷின், வாட் மேன் ஹாஸ் மேட் ஆஃப் மேன் அப்படின்னு சொல்லி இந்த போயமை முடிக்கிறாரு வில்லியம் வேர்ட்ஸ்வர்த். ஸோ இந்த போயமோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போயம் வந்து வெறும் 24 லைன்ஸ் தான் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டான்ஸாகவும் பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டான்ஸாலையும் 4 லைன் இருக்குது. இந்த 4 லைன் ஸ்டான்ஸாவை நம்ம என்னன்னு சொல்லுவோம் யூஸ்வலாக அப்படின்னா, குவாட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 4 லைன் ஸ்டான்ஸாக தான் இருக்குது. இந்த 4 லைன் ஸ்டான்ஸோட ரைம் ஸ்கீம் பார்த்தோம் அப்படின்னா ஏபி ரைம் ஸ்கீமில் இருக்குது. இதை பேலட் ஸ்டான்ஸாஸ்னும் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த போயம் வந்து பார்த்தோம் அப்படின்னா லிரிக்கல் பேலட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் போம்ஸ் இந்த போயம். நம்ம ஏற்கனவே லிரிக்கல் பேலட் பற்றி பார்த்துருக்கோம். லிரிக்கல் பேலட் அப்படின்றது ஒரு புக்கு. இந்த லிரிக்கல் பேலட் புக்கு பார்த்தோம் அப்படின்னா வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தும் எஸ்டி கால்ரிட்ஜும் சேர்ந்து எழுதின புக்கு, சரிங்களா. ஸோ அந்த புக்கில் இந்த போம் வந்து ஒன் ஆஃப் த ஃபேமஸ் போம்ஸ் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த போமோட கம்பேனியன் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். வித் இட் நோட் we are winding. Please like this video. At the same time, comment your ideas and suggestions. Share this video with your friends so that they can also get enlightened, and subscribe this channel. At the same time, click the bell icon for instant notification. With that note, we are winding. Thank you.